கிறிஸ்தியேசுவில் அன்புக்குரிய இறைமக்களே, பொதுக்காலத்தினுடைய 32வது ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறது நம்முடைய ஆராதனை வலையொலி தளம். இன்றைய நாளினுடைய நற்செய்தியை வாசித்து அந்த நற்செய்தியின் ஒளியில் இறைவன் நமக்கு தர இருக்கிற மேலான அருள் வார்த்தைகளை நாம் தியானிக்கலாம் என்று நினைக்கிறேன். வாசகத்திற்கு செவி மடுப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. மார்க் நற்செய்தி 12வது அதிகாரம் 38 தொடங்கி 44 வரை இருக்கும் இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு கற்பித்துக் கொண்டிருந்த போது மறைநூல் அறிஞர்களை குறித்து கவனமாயிருங்கள். அவர்கள் தொங்கல் ஆடை அணிந்து நடமாடுவதையும் சந்தை வெளிகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் விரும்புகிறார்கள். தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் பெற விரும்புகிறார்கள். கைம்பெண்களின் வீடுகளை பிடுங்கிக் கொள்கிறார்கள். நீண்ட நேரம் இறைவனிடம் வேண்டுவதாக நடிக்கிறார்கள். கடும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாக இருப்பவர்கள் இவர்களே என்று கூறினார். இயேசு காணிக்கை பெட்டிக்கு அருகில் அமர்ந்து கொண்டு மக்கள் அதில் செப்பு காசுகளை போடுவதை உற்று நோக்கி கொண்டிருந்தார். செல்வர் பலர் அதில் மிகுதியாய் போட்டனர். அங்கு வந்த ஏழை கைம்பெண் ஒருவர் ஒரு குதிராந்துக்கு இணையான 2 காசுகளை போட்டார். அப்போது அவர் தம் சீடரை வரவழைத்து, இந்த ஏழை கைம்பெண் காணிக்கை பெட்டியில் காசு போட்ட மற்ற எல்லாரையும் விட மிகுதியாய் போட்டிருக்கிறார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் அவர்கள் அனைவரும் தங்களுக்கு இருந்த மிகுதியான செல்வத்திலிருந்து போட்டனர். இவரோ தமக்கு பற்றாக்குறை இருந்தும் தம்மிடம் இருந்த அனைத்தையுமே, ஏன் தன் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்தியேசுவில் அன்புக்குரியவர்களே, வாசிக்கப்பட்ட வாசகம் மிகவும் யதார்த்தமான, பல நேரங்களில் நாம் வாசிக்க கேட்ட ஒரு இறைவார்த்தை பகுதி. ஏழை கைம்பெண்ணுடைய காணிக்கையை ஆண்டவர் எவ்வளவு தூரம் பெருமைப்படுத்தும் விதமாக, அந்த பெண்ணுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் விதமாக சீடர்களுக்கு மத்தியிலே, பல பேருக்கு மத்தியிலே அவருடைய எளிய காணிக்கையை உயர்த்தி பேசினார் என்பதை இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோம். இயேசு ஆண்டவர் எப்போதும் இல்லாதவர்களோடும் இயலாதவர்களோடும் தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒருவராக காட்டிக்கொண்டே இருக்கிறார். அது உண்மையிலும் உண்மையாக இருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன? இந்த இடத்துல எத்தனையோ பேர் காணிக்கை போட்டிருக்கிறார்கள். அப்படி காணிக்கை போட்ட எல்லா செல்வந்தர்களை காட்டிலும் இந்த ஏழை கைம்பெண் மிகுதியாக இறைவனுக்கு கொடுத்திருக்கிறாள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உண்மையான கொடுத்தல் என்பது தனக்கு தேவையில்லாததை கொடுப்பது அல்ல, தனக்கு தேவையானதையும் கொடுப்பது அப்படின்னு அன்னை தெரசா அவங்க சொல்லுவாங்க. உண்மையான கொடுத்தல் என்பது நமக்கு தேவையில்லாததை கொடுப்பது அல்ல, நமக்கு தேவையானதையும் கொடுப்பது அப்படின்னு சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு வருஷம் இல்லை, எப்போ பொழுதெல்லாம் நமக்கு இந்த நேச்சுரல் கலாமிட்டிஸ் அதெல்லாம் வருதோ அப்பெல்லாம் நம்ம பங்குகளில் அறிவிப்பு கொடுப்பது உண்டு. குறிப்பாக பூகம்பம் வந்துச்சு ஒரு முறை குஜராத்தில். எனக்கு விவரம் தெரிந்த நாட்களை சொல்றேன். குறிப்பா சுனாமி எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கு. சுனாமி வந்த பொழுது பெரும் பாதிப்பு மக்களுக்கு ஏற்பட்டது. அப்போ துணிகள், அப்புறம் வீட்டு உபகரண பொருட்கள் இதெல்லாம் நம்ம சேகரிச்சோம். நான் சின்ன ஃபாதரா இருக்கும் போது ஒரு முறை கஜா புயல் வந்துச்சு. ஐ திங்க் 2019 நினைக்கிறேன். இந்தியாவில் தமிழகத்துல மிகப்பெரிய பேரழிவு. தமிழகத்தின் நெற்களஞ்சியமாக காணப்படக்கூடிய தஞ்சை பகுதிகளில் மிகப்பெரிய அழிவு. விவசாயிகள் நல்ல நிலக்கிழார்களாக இருந்தவர்கள் கூட எல்லாவற்றையும் இழந்து நிற்கக்கூடிய ஒரு சூழலுக்கு ஒரு இயற்கையினுடைய கோரத்தாண்டவம் அவர்களை ஆட்டுவித்தது. அப்போ பங்குல இருக்கிற பொழுது நாங்க பங்கு மக்கள்கிட்ட சொல்லி, இந்த மாதிரி நம்ம சந்திக்க போகிறோம், பணமாகவோ பொருளாகவோ உணவு பொருளாகவோ மக்களுக்கு பயன்படக்கூடிய பொருட்களாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும், இல்லை உடைகள்லாம் வாங்கி கொடுத்தா கூட நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். எங்கள் பங்குசாமியார் சொன்ன உடனே நிறைய காரியங்கள் கிடைச்சிச்சு. எல்லாருமே தாராளமாக மக்கள் தன்னுடைய நன்கொடைகளை பொருளாக பணமாக கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அப்போ எங்கள் பங்குஃபார் சொன்னார், எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணும் போது எதுக்குன்னு செக் பண்ணிட்டு கொடுப்போம்ப்பா, அதை நல்லது. ஏன்னா ஒரு சில நேரங்களில் மக்கள் கொடுப்பது எல்லாரும் நம்பிட முடியாது இல்லையா? அப்படி நாங்கள் பார்க்குற பொழுது உண்மையிலே மனசுக்கு வேதனையாக இருந்துச்சு. ஒரு சில பேர்லாம் பயன்படுத்தி இதுக்கு மேலே அவங்க பயன்படுத்த முடியாதுன்னு ஒரு நிலைக்கு வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் மக்களுக்கு கொடுக்க சொல்லி அதில் போட்டிருந்தாங்க. ஏதோ டஸ்ட்பின்ல போடுற மாதிரி ஒரு சில பேர், எல்லாருமே இல்லை. அதெல்லாம் உண்மையிலே மனதுக்கு வேதனையாக இருந்தது. நமக்கு தேவையில்லாத கொடுக்கறதல்ல உண்மையான கொடுத்தல். நமக்கு தேவையானதையும் நாம் தேவை என்று அறிந்து நமக்கென்று வைத்திருப்பதையும்
கொடுப்பதுதான் உண்மையான கொடுத்தல்னு அன்னை தெரசா அம்மா அதனாலதான் அந்த ஒரு கருத்தை ஆழமாக வலியுறுத்தி சொல்வதாக நான் பார்க்கிறேன். அன்னை தெரசா அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வாக புனித தெரசாம்மாள் சொல்லுகிற செய்தி இதுதான். அன்னை தெரசாம்மாவுடைய பணி எல்லோருக்குமே தெரியும். அப்போ அது வளர்ந்து வந்து கொண்டிருக்கிற காலம். அப்போ நிறைய நன்கொடைகள் அன்னை தெரசா அவருடைய பணியை பார்த்து மக்கள் கொடுக்கிறார்கள். பல செல்வந்தர்கள் கொடுக்கிறார்கள், வெளிநாடுகளில் இருந்து கொடுக்கிறார்கள். மதம், இனம், மொழி கடந்து பலரும் அன்னை தெரசாவுடைய தன்னிகரற்ற தியாக பணிக்காக கொடுப்பதற்காக முன் வருகிறார்கள். பணமாக, பொருளாக, மருந்தாக, மாத்திரைகளாக கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போ அவங்களுடைய ஆசிரமத்திற்கு வெளியில அந்த ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்கிட்ட ஒரு பிச்சைக்காரர் பல நாட்கள பிச்சை எடுக்கக்கூடியவர் இதை அதிகமா கேள்விப்படுறார். அன்னை தெரசாவை பற்றி கேள்விப்பட்டே கொண்டே இருக்கிறார். அப்ப அவருக்குள்ள ஒரு எண்ணம், நம்மளும் ஏதாவது இவங்களுடைய அந்த ஒரு சமூக பணிக்கு, பிறரன்பு பணிக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பிச்சைக்காரர் நினைக்கிறார். அப்போ அவர் என்ன செய்யறார், ஒரு நாள் பிச்சை அவர் எடுத்திருந்த அந்த ஒரு நாள் வருமானத்தை கொண்டு வந்து நம்ம அன்னை தெரசாம்மாட்ட கொடுத்து, இந்த காணிக்கைய, இந்த ஒரு சிறிய தொகையை நான் உங்களுக்கு நன்கொடையாக கொடுக்க விரும்புகிறேன், உங்க பணிக்கு பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு அன்னை தெரசாம்மாவை பார்த்து சொன்னாங்களாம். உடனே அன்னை தெரசாம்மாவுக்கு ரொம்ப சங்கோஜமாயிடுச்சு. இதை எப்படி நான் வாங்குறது? ஏன்னா அது 15 ரூபா தான் இருந்துச்சு. அதுல இந்த 15 ரூபா இன்னைக்கு நான் வாங்கிட்டேன் அப்படின்னா இந்த சாப்பாட்டுக்கு இவர் என்ன செய்வாரு? அப்ப இன்றைக்கு இந்த 15 ரூபா வாங்கிட்டு அவருடைய வயிறு காலி தான், அதுல மாற்றுகிறது என்பதே இல்லை. ஆனா வாங்கல அப்படின்னா நான் பிச்சைக்காரனா இருக்கிறதுனால என்னால பிறரன்பு பணியில பங்கெடுக்க முடியாமல் போய்விட்டதோ அப்படின்ற ஒரு எண்ணம் அவனுக்குள் ஏற்படும் அப்படின்னு ரெண்டையுமே வச்சு பாக்குறாங்க. வாங்குவோமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக முடிவு பண்ணுவாங்க, நம்ம இந்த காணிக்கையை கட்டாயம் வாங்குவோம், வாங்கி அவருக்கு ஒரு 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 மன நிறைவை கொடுப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு தன்னுடைய சேலையினுடைய அந்த முந்தானையை விரிச்சு அப்படி பிடிச்சு அவன் போட்டு அந்த 15 ரூபாயை வாங்கினார்களாம். அவன் முகத்தில் இருந்த சந்தோஷத்தை பார்த்து விட்டு அன்னை தெரசாம்மாள் ஒரு முறை மேடையில பேசுகிற பொழுது சொன்னார், எனக்கு இதுவரை கொடுத்த கோடிகள் லட்சங்கள் கொடுக்கிறவர்கள் முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை காட்டிலும் அந்த 15 ரூபாய் கொடுக்கிற பொழுது நான் மடிப்பிச்சை என்பது போல வாங்கினேனே, அந்த மனிதனுடைய முகத்தில் இருந்த, அந்த பிச்சைக்காரருடைய முகத்தில் இருந்த அந்த பணக்கார அந்த சந்தோஷத்தை, அந்த மதிக்க முடியாத, விலை மதிக்க முடியாத அந்த சந்தோஷத்தை என் வாழ்நாளில் நான் மறக்கவே மாட்டேன். நான் பெற்ற நன்கொடைகளில் என் மனதை கவர்ந்த ஒரு சில நன்கொடைகளுள் இந்த பிச்சைக்காரனுடைய 15 ரூபாய் என்றைக்குமே இருக்கும் அப்படின்னு அன்னை தெரசா சொன்னதாக அவருடைய வாழ்க்கையை பதிவு சொல்லுகிறது. கொடுக்கிறது என்பது தனக்கு வேண்டாததை கொடுப்பது அல்ல, தனக்கு வேண்டியதையே கொடுப்பது என்பதை அன்னை தெரசா தன்னுடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் பதிவு செய்திருக்கிறார். இன்னைக்கு வாசகத்துல பாக்குறோம், இயேசு ஆண்டவர் அந்த உண்டியல் பட்டி பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார். எருசலேம் ஆலயமானது இன்னைக்கு நம்ம ஊர்ல பாக்குற கோயில்கள் போல அல்ல. அது சற்று வித்தியாசமான ஒரு ஆலயம். என்ன அப்படின்னா, வித்தியாசம்னா அதுதான் யூதருடைய பாரம்பரிய ஆலயம். திருத்தூயகம் இருக்கும், அதற்கு பக்கத்திலே இந்த திருத்தூயகத்திற்குள் பணி செய்யக்கூடிய அந்த லேவிய குருக்கள் அவர்கள் எல்லாம் இருப்பார்கள், அந்த வழிமரபினர்கள் இருப்பார்கள். அப்புறம் பரிசேய, சதுசேய, மறைநூல் அறிஞர்கள் இருப்பார்கள். மேபி அதுக்கடுத்து பணக்காரர்கள், சமூகத்தில் அங்கீகரிக்கப்பட்டவர்கள், அப்புறம் ஏழை யூதர்கள், அதுக்கப்புறம் புறவினத்தார்கள், ஏழைகள், கைம்பெண்கள், இப்படி வரிசையா வருவாங்க. அப்போ ஆலயத்தின் மையத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படி பின்னாடி தள்ளி வைப்பாங்க. அப்போ இயேசு ஆண்டவர் கவனிக்கிறார். பல உண்டியல்கள் வைக்கப்பட்டிருக்கும் ஆலய பராமரிப்புக்காக, குருக்கள் கூடிய நிதியாக, குருக்கள் பராமரிப்பாக, அங்கு காணிக்கை பொருட்கள் வாங்குவதற்காக என்று நிறைய வைத்திருப்பார்கள். வெளியில வைக்கப்பட்டிருக்கிற அந்த காணிக்கை பெட்டியானது ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காணிக்கை. அது பிறரன்பு பணிக்காக பயன்படக்கூடிய ஒரு காணிக்கை. அப்போ இயேசு உட்கார வேண்டும் என்று சொன்னால் அவர் 2 அல்லது 3வது தளத்துல போய் பக்கத்துல கூட உட்கார்றதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஏன்னா அவர் ஒரு போதகராக இருக்கிறார், மறைநூல் அறிஞர் போலதான் அவர். அந்த நிலைக்கு அவர் இணையாக இருக்கிறார். மெஸ்ஸியா என்று நாம் ஏற்றுக்கொண்டோம், அவர்கள் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த நிலைக்கு போயிருக்கலாம். ஆனால் அவர் வெளியில உட்கார்ந்து கொண்டு இந்த பாமர மக்கள் எப்படி இறைவனை வழிபடுகிறார்கள், இறைவனோடு தன்னை எப்படி தொடர்பு படுத்திக் கொள்கிறார்கள், அவருடைய அங்கலாய்ப்புகள் என்ன, அவருடைய வேதனைகள் என்ன என்பதை உணர்ந்து கொள்ள, தெரிந்து கொள்ள எப்போதும் அந்த இடத்தில் தான் உட்காரக்கூடியவராக இருக்கிறார். அதுக்கு பக்கத்துல இருக்கிற உண்டியல்ல அப்படியே காசுகளும் சலசலன்னு போடுறது, பயங்கர சத்தமாக இருக்கிறது. அதெல்லாம் இயேசு உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு விதத்துல ஒடுக்கப்பட்ட மக்களாக, சமாரியர்களாக, ஜென்டைல்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சமூகத்தை சார்ந்த கைம்பெண்களாக இவர்கள் ஆலயத்திலிருந்து கடவுளை காணக்கூடிய அந்த நிலையிலிருந்து சற்று அப்பாற்பட்ட நிலையில், பார்வையினால் அப்பாற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்போ அவர்களுக்கு செவிக்கும் தொந்தரவு வருகிறது. அப்படியே காசுகளை போடுறது, சந்தை கடை போல வச்சிருக்கிறது. பெரும்பாலும் ஆலயத்தின் வெளிப்பகுதிகள் தானே வருமானங்கள் கூறிய காரியங்கள் நடைபெறும். அதான் ஆண்டவர் சாட்டை எடுத்து பின்னி விரட்டினதுடைய காரணம் என்ன? இந்த மக்கள் ஏற்கனவே
ஆலயத்திற்கு உள்ள போய் ஜெபிக்க முடியாத ஒரு அடித்தட்டு நிலையில வைத்து இந்த சமூகம் வைத்திருக்கிறது. இதுக்கடையில நீங்களும் கூச்சல் போட்டீங்கன்னா அவங்க எப்படித்தான் ஜெபிப்பாங்க அப்படின்றதும் ஒரு காரணம் இயேசு அந்த எருசலேம் ஆலயத்துல கோவப்பட்டதுக்கு. அப்ப அந்த காணிக்க போறதெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறாரு, ஒன்னையும் பாக்குறாரு. அப்பதான் இந்த ஏழை கைம்பெண் தன்னிடம் இருக்கிறதை போடுகிற பொழுது உண்மையிலேயே மன நிறைவோடு ஆண்டவர் சொல்லுகிறார், இவளுடைய காணிக்கை தான் மிக உயர்ந்த காணிக்கை, இவளுடைய காணிக்கை தான் இறைவனுக்கு உகந்த காணிக்கை அப்படின்றத இயேசு ஆண்டவர் அந்த இடத்துல பதிவு செய்யறாரு. பிரியமான பிள்ளைகளே, கொடுக்கறதுல ஒரு சந்தோஷம் இருக்கிறது. அது கொடுத்து பார்த்தாதான் தெரியும். சொல்லுவாங்க இல்லையா, தலைவலியும் பல்லு வலியா இருந்தாலும் வைத்த வலியா இருந்தாலும் அதாவது அவனுக்கு வந்தாதான் தெரியும். இப்ப தலைவலி அப்படின்றத நம்ம வெளியில தலையை பிரிச்சு உள்ள இருக்கிறதைய காமிக்க முடியும்? அந்த நரம்பு வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்குமே ஒரு சில நேரங்கள்ல. ஐயோ ஜீசஸ் கிரைஸ்ட், தலைவலின்னா தாங்க முடியாத வலி தான் அது. சில நேரத்துல பல்லு வலி வரும். பல்லு வலியை கூட நம்ம எப்படி சொல்ல முடியும்? அனுபவிச்சாதான் தெரியும் அது எவ்வளவு தூரம் கஷ்டமானது. வைத்த வலியும் அப்படித்தான். அதுபோல கொடுக்கறதுடைய சந்தோஷம் என்ன அப்படின்றத எத்தனை புத்தகங்களை நீங்க வாசிச்சாலும், எத்தனை பேருடைய அனுபவ பகிர்வை கேட்டாலும் கிடைக்கிறத விட நீங்க கொடுத்து பாருங்க, அந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு நிறைய பேர் கொடுக்குறாங்க, ஆனா ஒரு சில பேருக்கு கொடுப்பதற்கு மனம் வருவதில்லை. என்னென்ன காரணம் அப்படின்றத என்னுடைய அறிவுக்கு எட்டியவரை ஞானத்தோடு நான் சிந்திக்கிற பொழுது கடவுள் எனக்கு கொடுத்த காரியங்கள் இதுதான். ஒன்று, இன்னும் பெருசா எனக்கு கிடைச்சிச்சுன்னா நான் அப்ப கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கிறது. இப்ப இருக்கிறதுல நம்ம என்ன கடவுளுக்கு கொடுக்கலாம், இந்த நிலையிலிருந்து என்ன கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறத காட்டிலும், நான் கடவுளுக்கு அப்படின்னு சொல்ற போது அந்த பிறரன்பு பணிகளும் கலந்துதான் வரும். கடவுளுக்கு அப்படின்னோன்னு கோயில் கட்டுறதும் கெவி கட்டுறதும் குருசடி கட்டுறது மாத்திரம் நீங்க நினைச்சிடக்கூடாது. கடவுள் பணி என்றாலே எல்லா மனிதர்களுக்கு நீங்கள் செய்கிற எல்லாமே கடவுளுடைய பணியாகத்தான் வரும். ஆலயங்களும் அதில் ஒன்றாகத்தான் வரும். அப்போ இதற்கு இன்னும் கொஞ்சம் பெருசா கிடைச்சா கடவுள் கொடுப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறதுல சந்தோஷப்படாம கொடுக்கறதுல ஆர்வம் இல்லாம இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். அப்ப ரெண்டாவது, எப்போதும் நான் தானே கொடுத்துட்டே இருக்கிறேன், அவங்களாம் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க ஒரு கொடுப்பதுல கொஞ்சம் பின் தொய்வை காமிப்பாங்க. அவங்க கொடுக்கட்டும், நானே ஏன் கொடுக்குறேன், எனக்கு மாத்திரமா கடவுள் கொடுத்துருக்காரு, அவருக்கு தானே கொடுத்துருக்காரு, நான் கொடுப்பதற்கு இறைவன் என்னை கொடுக்கக்கூடிய இடத்துல என்னை வைத்திருக்கிறாரு, கொடுப்பதற்கு நான் கொடுத்து வைத்திருக்கிறேன் அப்படின்ற மனசோட கொடுக்கறதுல கொஞ்சம் சங்கடப்பட்டுட்டு அடுத்தவங்கள ஒப்பிட்டு பாக்குறவங்க ரெண்டாவது தரம். மூன்றாவது என்னன்னா, இதான் இத்தனை பேர் கொடுக்குறாங்களே அப்புறதுக்கு நாம கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. அவங்களாம் கொடுக்குறாங்க, அவ்வளோ பெரிய பணக்காரங்களும் எவ்வளவோ கொடுக்குறாங்க, நான் கொடுக்குற இந்த இதுவா பெருசாயிர போகுது அப்படின்னு சொல்லி கொடுப்பதற்கு தயக்கம் காட்டக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. இல்லை, உங்கள் தகுதிக்கு உங்கள் நிலையிலிருந்து நீங்க என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுப்பதற்கு நாம் தயக்கம் காட்டவே கூடாது. அப்போ அடுத்தவங்க கொடுக்குறாங்க, அவங்க கொடுப்பாங்க, அவங்க கடவுளுக்கு கொடுத்திருக்கிறாங்க, அதற்கான பலனை அவங்க அனுபவிப்பாங்க. நீங்கள் கொடுக்கிற போது அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள் அப்படின்றதான் உண்மை. அடுத்தவங்க கொடுத்துருவாங்க அப்படின்றதுக்காண்டி நாம கொடுக்கறத நுப்பாட்டவே கூடாது. ஒரு கதை கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜாவுக்கு பிறந்த நாள் வந்துச்சு. அந்த பிறந்த நாள் அப்போ அவருக்கு என்னன்னா, இந்த மக்கள் என்னை எவ்வளவு தூரம் அன்பு செய்யறாங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறணும், அதுக்கு ஒரு செய்முறை பயிற்சி வைக்க போறேன் அப்படின்னு சொன்னாராம். என்ன பயிற்சினா, நான் நாளைக்கு என்னுடைய பிறந்தநாள் வருகிறது, காலையில என்னுடைய பிறந்தநாளை விமர்சையாக அரண்மனையில கொண்டாட போகிறேன். அரண்மனையில வெளிமுற்றத்துல நான் ஒரு பெரிய ஒரு அண்டா வைப்பேன். அந்த அண்டால மக்கள் எல்லோரும் நீங்க என்ன செய்யுங்க, பால் ஊத்துங்க. அந்த பால் எவ்வளவு தூரத்துக்கு நிறைஞ்சிருக்குதோ அவ்வளவு தூரத்துக்கு நான் உணர்ந்து கொள்வேன் உங்களுடைய அன்பை அப்படின்னு சொன்னாராம். மக்கள் எல்லாரும் வீட்டுக்கு போறாங்க. இரவுதான், காலையில விடியல் காலம் பால் கறந்து உணர்ந்து ஊத்தணும் இல்லையா, பெரிய அண்டா, அது டன் கணக்கு பிடிக்கிற பெரிய அண்டா. அப்போ ஊர்ல இருக்க எல்லாரும் பால் ஊத்திட்டே இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் நினைக்கிறாரு, இத்தனை பேரு பால் ஊத்துறாங்களே, அப்புறம் நம்ம போய் என்னத்தை பால் ஊத்தணும், போறது மாதிரி போயிட்டு 1 லிட்டர் தண்ணியை ஊத்திட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இவர் போய் என்ன பண்ணிட்டாரு, 1 லிட்டர் தண்ணியை ஊத்திட்டு வந்துட்டார். நல்ல அதிகால கருக்கள், 5 மணி 4 மணிக்கு இருட்டா இருக்குது, அவர்கிட்ட ஊத்திட்டு வந்துட்டார். கல்ல ஒரு 7 மணி போல அரசர் வருகிறார். மக்களுடைய அன்பு எவ்வளவு தூரம் இருக்கிறது என்பதை அந்த அண்டாவில் இருக்கிற பாலை வைத்து மதிப்பிடலாம் என்று வருகிறவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். அண்டா முழுசுமாவே தண்ணியா இருந்துச்சான். இப்ப என்ன நடந்திருக்குது, அவன் தான் பால் ஊத்துறானே நம்ம தண்ணியை ஊத்துவான், அவன் தான் பால் ஊத்துறானே நம்ம தண்ணியை ஊத்துவோம்னு கடைசியில எல்லாருமே தண்ணியை தான் ஊத்திருக்கிறாங்க. ராஜா ரொம்ப வெறுப்படைந்து போய் விட்டாராம். அன்புக்குரியவர்களே, இது நல்ல ஒரு செய்தி பார்த்துக்கோங்க. அடுத்தவங்க கொடுப்பாங்க, கொடுக்காம போறாங்க, அது பிரச்சனை இல்லை. இது என்னுடைய பங்கு, நான் கொடுக்குறேன் அப்படின்றதுல கொடுப்பதில் சற்று தாராள உள்ளம் காட்ட வேண்டும். 4வது, என் பணம், என் உழைப்பு, என் முயற்சி, நான் வாங்கியிருக்கிறேன், நான் சம்பாரிச்சிருக்கிறேன், நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு வேண்டா விருப்பா கொடுக்கிறவங்களும் விதண்டாவாதம் பண்ணி கொடுக்காமல் இருப்பவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, உன் உழைப்பு தான், உன் உழைப்புக்கான பலனை கொடுத்தது யாரு,
இன்னைக்கு எத்தனையோ பேர் மாங்குன்னு உழைக்கிறார்களே, அவர்களுக்கு பலன் ஒழுங்கா கிடைக்கலையே, உனக்கு கிடைச்சிருக்குதே அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு விதத்துல கடவுள் உன்னை ஆசீர்வச்சிருக்கிறாரு அப்படின்னு தானே அர்த்தம். இன்னைக்கு பெரிய பெரிய அறிவாளிகள், இன்டலெக்சுவல்ஸ், MBA படிச்சவங்க, பெரிய பெரிய PhD முடிச்சவங்க எல்லாம் தன்னோட அறிவை பயன்படுத்தி ஒரு பிசினஸ் தொடங்குறாங்க. அது வந்து நட்டமா போயிருது. ஆனா நீங்க ஒரு படிக்காதவர், நடுத்தர படிப்புடையவர், ஒரு குறைந்த அறிவுல தான் நீங்க வந்து பள்ளி படிப்பு வச்சிருக்கிறீங்க, கல்லூரி படிப்பு வைத்திருக்கிறீங்க. ஆனா உங்க தொட்ட தொழில், நீங்க செய்யற வேலையில உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் நல்ல வருமானமும் கிடைக்கிற போது அதை ஏன் நம்ம கொடுக்கணும்ன்ற ஒரு மனநிலைக்கு நம்ம வராம போறோம். இப்படி கொடுக்காம இருக்கிறவர்களும் இருக்கிறாங்க. அஞ்சாவதா வந்து நான் கொடுப்பதனால கடவுளுக்கு என்ன பயன்? அவர் தான் எல்லாம் சர்வ வல்லவரா இருக்கிறாரே, அவருக்கு தான் எல்லாமே அவருடையது தானே. அப்படின்னு இருக்கும்போது நான் ஏன் கடவுளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர்களும், நினைத்து கொண்டு கொடுக்காமல் இருக்கிறவர்களும் இருக்கிறாங்க. உண்மைதாங்க, இந்த உலகமே அவருக்கு சொந்தம் தான். அவருக்கு சொந்தமான இந்த உலகத்தை உங்களுக்கு சொந்தமா கொடுத்திருக்கிறாரு இல்லையா? நீங்க ஆண்டு அனுபவிங்கன்னு சொல்லி ஆதாம் ஏவாள் வழியா நமக்கு தானே கொடுத்திருக்கிறாரு. அப்போ இறைவன் கொடுத்ததிலிருந்து இறைவனுக்கு கொடுப்பதாக நீங்கள் நினைப்பது, இறைவனுக்கு கொடுப்பது என்று சொன்னால் நேரடியாக கடவுளுக்கு கொண்டு சாப்பாடு ஊட்டுறது இல்லை. இன்னைக்கு அதெல்லாம் செய்யறாங்க ஒரு சில பேர். கடவுளுக்கு வந்து நகை வாங்கி சாத்துறது, படையில் சாத்துறது, நம்ம ஆட்களும் செய்யறாங்க. கொண்டு போய் நகைகளை கொண்டு வந்து அப்படியே கோயிலில் கொண்டு வந்து கொட்டுறது, சாமிக்கு வந்து ஒட்டியானை செஞ்சு போடுறது, கழுத்துல நெக்லஸ் செஞ்சு போடுறது, தலையில கிரீடம் தூக்கி வைக்கிறது. ஐயோ, எத்தனையோ ஊர்களில் வந்து கிரீடம் வந்து பல கிரீடங்கள் வச்சிருக்காங்க, வேற வேற சைஸ்ல வச்சிருக்காங்க. அதுல திருவிழாவுக்கு ஏன் கிரீடத்தை வைக்கிறதா, நவநாளுக்கு ஓன் கிரீடத்தை வைக்கிறதான்னு சொல்லிட்டு மாதாவுக்கு தலையில வைக்கிற கிரீடத்துக்கு சண்டை போட்டு ஊர் பிரிஞ்ச கதைகள்லாம் இருக்கிறது. அப்ப கடவுளுக்கு கொடுக்கறதுனா கடவுளுக்கு நேரடியா கொண்டு போய் கொடுக்கறது இல்லை. கடவுள் முகமாக இருக்கிற பிறரன்பு பணிகள், கடவுளுடைய நம்பிக்கை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பல காரியங்களுக்கு உதவக்கூடியவர்கள் எல்லாருமே கடவுளுக்கு கொடுப்பவர்கள் தான். இப்போ எனக்கு நல்ல அனுபவம் இருக்குது. நான் சின்னஃபாரா இருக்கும் போதே சரி, யூத்தில் இருக்கும் போதே சரி, எனக்கு நேரடியா பணம் என்னிடம் வந்து நான் வந்து யார்ட்டையும் போய் நாங்கள் பணம் கேட்டதாக எனக்கு ஞாபகமே இல்லை. அதற்கான சூழலும் இல்லை, தேவையும் இல்லை நாம போய் யார்ட்டும் டொனேஷன் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம கேசில இருந்துட்டு இப்போ ஆராதனைக்கு ரெண்டுலையுமே இருக்கிறோம் இல்லையா? இப்போ நம்ம ஆராதனை வலையொலிக்கு வந்த பிறகு மக்கள் ஒரு சில பேர் அவங்களாவே வந்து கேட்குறாங்க, எப்படி ஃபாதர் என்ன செய்றீங்க, புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறீங்களே தீபன் ஃபாதர், நீங்கள் ஒரு சில ஃபாதர்ஸ் எல்லாம் சேர்ந்து எப்படி உங்களால செலவினங்கள்லாம் எதிர்கொள்ள முடிகிறது அப்படின்னு அவர்களாக கேட்டுவிட்டு அவர்கள் கொடுப்பார்கள். அப்படி கொடுக்கக்கூடியவங்க உண்மையிலே இருக்கிறாங்க. நான் பேர் சொல்ல விரும்பல, ஏன்னா அவங்க பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியே சில நேரங்கள்ல அதெல்லாம் கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி காரியங்களுக்கு கொடுப்பதெல்லாம் கடவுளுக்கு கொடுப்பது தான். இப்போ நான் கூட உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தாங்கும் தேவன் பாட்டு செஞ்சோம், அதுக்கப்புறம் ஊரெல்லாம் மேலே சத்தம், அப்புறம் கடந்த வருஷம் காரிருள் வேலையில பாட்டு செஞ்சோம். கிட்டத்தட்ட நம்ம ஆராதனை சேனல்ல கிட்டத்தட்ட 10 பாடல்கள் நாங்கள் செஞ்சிருக்கிறோம். அப்படின்னா நாங்கள் போய் எங்கேயும் போய் மம்பட்டி வெட்டி வேலை பார்த்து சம்பாதிக்கிறது இல்லை. மக்கள் அப்படி கொடுக்கறது, எங்களுடைய நாங்கள் திருப்பள்ளிக்கு போகிற பொழுது அல்லது ஒரு மந்திரிக்கிறதுக்கு போகும்போது கொடுக்குற காசெல்லாம் சேர்த்து வச்சு தீபன் ஃபாதரோட சேர்ந்து அவர் தான் பெருசா அவரோட முதலீடு தான் நிறைய போடுவார். அவங்க அண்ணன்கிட்ட வாங்கி, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வாங்கி, நம்முடைய ஆராதனை உள்ளவங்கள்ட்ட வாங்கி தான் அந்த பாடல்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்போ இப்படி கொடுக்குறவங்க எல்லாருமே கடவுளுக்கு தான் கொடுக்குறாங்க. ஆனா நாங்க செய்யற பணி கடவுளுக்கான பணி. இப்ப கூட கிறிஸ்துமஸுக்கு ஒரு பாடல் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். வானவர் பாடும் கீதம் இம்மன்னகம் முழுதும் கேட்கும் அப்படின்றத அந்த பாடலுடைய தலைப்பு. வானவர் பாடும் கீதம் மன்னகம் முழுதும் கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான பாடல். இந்த ஆண்டு எங்களுடைய நம்பிக்கை என்னன்னா, எல்லா கத்தோலிக்க ஆலயங்களிலும் இந்த பாடல் ஒலிக்கப்படும். அப்படி ஒரு நல்ல ஒரு உன்னதமான ஒரு டியூனை கடவுள் எனக்கு கொடுத்தாரு, நல்ல வார்த்தைகளை கொடுத்தாரு. இப்போ தீபன் ஃபாதர் தான் ஆர்கனைஸ் பண்ணி அங்கே இந்தியாவில இருந்து செய்து கொண்டிருக்கிறார். அதற்கும் ஒரு சில பேர் இப்போதே முன் வந்திருக்கிறாங்க. கவலைப்படாதீங்க ஃபாதர், அன்னைக்கெல்லாம் ஒரு அம்மாட்ட நான் பேசிட்டு இருக்கும் போது கேட்டாங்க, என்ன பண்றீங்க இப்போ ஆராதனை சேனல் என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்கும் போது நான் கிறிஸ்மஸ்க்கு இப்படி ஒன்று செஞ்சுட்டு இருக்கிறேம்மா அப்படின்னு சொன்னேன். எப்படி செலவினங்கள்லாம் எப்படி பாக்குறீங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இப்படிதாம்மா என் கையில உள்ளது தீபன் ஃபாதர் அப்படி கையில போட்டு தான் செய்யறோம், கவலைப்படாதீங்க, என்னுடைய பங்களிப்பு கட்டாயம் உண்டு உங்களுக்கு அப்படின்னாங்க. இதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நல்லா செய்யுங்க, நீங்க செய்யற பணி கடவுளுக்கான பணி, ஆண்டவர் எப்போது மகிமைப்படுத்தக்கூடிய வேலையை செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்களுடைய கரங்கள் எப்போது உங்களுக்கு வந்து துணையாக இருக்கு அப்படின்னு அவங்களா சொன்னாங்க. நம்ம போய் கேட்கவே இல்லை. கவலைப்படாதீங்க ஃபாதர், நல்லா செய்யுங்க அப்படின்னு மாத்திரம் நமக்கு சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் கடவுளுக்கு அவங்கெல்லாம் பண்ண கடவுளுக்கு நேரடியாக கொண்டு போயா கொடுத்தாங்க? இல்லை, கடவுள் பணிக்காக அதை கொடுக்கிறார்கள். இப்போ கூட நான் உங்களோட ஒரு வேண்டுகோளாக கூட வைக்கிறேன், இந்த பாடல் செய்கிறோம், இன்னும் நிறைய காரியங்கள் இந்த ஆராதனை வழியாக எங்களுக்கு செய்யணும்னு ஆசை இருக்கு. பாடல்கள் மட்டுமல்ல, நிறைய காரியங்களை செய்யலாம். இந்த டிஜிட்டல் வேர்ல்டு தான் இன்னைக்கு வந்து இளைஞர்களை அதிகமாக ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த டிஜிட்டல் வேர்ல்டு தான் இன்னைக்கு உடல்நிலை சரியில்லாமல் வீட்டில் இருக்கிறவங்க, கோயிலுக்கு போக முடியாதவர்களுக்கெல்லாம் இறைவனுடைய செய்தியை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஊடகமாக இருக்கிறது.
இதெல்லாம் செய்யலாம்னு எங்களுக்கு ஆசை இருக்கிறது. ஒரு சில நேரங்களில் அந்த பொருள் செலவினங்கள்னால நானும் தீபன் ஃபாதரோ எங்களோட இருக்கிற மற்ற குருக்களோ நாங்கள் அதை கொஞ்சம் யோசிக்கிறோம். காலை வச்சுட்டோம்னா அப்புறம் நாளைக்கு நம்ம கஷ்டப்பட்டுருவோமோ அப்படின்னு யோசிக்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு அப்படி ஒரு ஐடியா இருக்குது, ஃபாதர் ஒவ்வொரு வருஷமும் நான் வந்து கடவுளுக்கு கோயிலுக்குன்னு இவ்வளவு கொடுப்பேன், ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்துமஸ் அப்போ இந்த காரியத்தை நான் செய்வேன், நியூ இயருக்கு இந்த காரியத்தை செய்வேன், என் பிறந்த நாள் அப்போ இந்த காரியத்தை செய்வேன் அப்படின்னு நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமா நீங்க தீபன் ஃபாதரை தொடர்பு கொண்டு உங்களுடைய சிறிய அந்த ஒரு கொடுத்தல் மூலமாக நம்ம மிகப்பெரிய இறையாட்சி பணியை நம்ம கட்டாயம் செய்ய முடியும். நிறைய இன்னைக்கு உங்களுக்கு தான் தெரியுமே, இன்னைக்கு டிஜிட்டல் மீடியா இஸ் த மெயின் மீடியா டு ரீச் அவுட் த பீப்புள். இன்னைக்கு அரசியலை தீர்மானிப்பதே இந்த யூடியூபுகள் தான் தீர்மானிக்குது இல்லையா? இன்னைக்கு அரசியல் மட்டுமல்ல, பொருளாதாரத்தை, வர்த்தகத்தை, ஒரு எந்த ஒரு உங்களுடைய திறமைகளை எல்லாத்தையும் இன்னைக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதே அந்த யூடியூப் தான். அதை நாம சிறப்பாக இறைப்பணிக்காக, இறைவழி இறைப்பணியா நம்ம அதை செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு நீங்க உங்களுடைய ஒத்துழைப்பை கொடுப்பதாக இருந்தால், இன்னைக்கு கொடுக்கறதுன்னு சொன்னதுனால, இந்த வாசகம் கொடுப்பதை மையப்படுத்தியதுனால இவ்வளவு தூரம் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். என்ன ஃபாதர் வந்து பணம் கேட்கிறாரு அப்படின்னு இல்லை. நான் இருக்கிறது பிலிப்பைன்ஸ்ல, எனக்கும் உங்களுக்கு தொடர்பே இல்லாமல் இருக்கிறேன். நான் ஏதோ என்னால முடிந்த அளவுக்கு நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், ஆண்டுடைய வார்த்தையை கொடுக்கிறேன். நம்முடைய பணியாளர்கள் ஒரு சில பேர் நமக்கு தன்னார்வமா பணி செய்றாங்க தீபன் ஃபாதருடைய தலைமையில. அவர் உங்களுக்கு என்ன கொடுக்கிறார், இதையெல்லாம் டிசைன் பண்ணி உங்களுடைய காட்சிக்கு, உங்களுடைய நேரத்துக்கு, கடவுளுடைய வார்த்தையை கேட்பதற்கு, உங்களுடைய ஆன்மாவுக்கு உணவு அவர் கொடுத்திருக்கிறார். ஒரு சில தன்னார்வ மக்கள், நான் சொன்னனே ஒரு அம்மாள்கிட்ட பேசினாங்கன்னு, அவர்களை போன்றவர்கள் தன்னிடம் இருப்பதை கொடுப்பார்கள். இதுல நீங்க எந்த வகையில வேணாலும் நீங்கள் ஆராதனையோடு உங்களை இணைத்து கொண்டால் அது இறைவனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக குடும்பத்திற்கு இருக்கும் என்பதை இந்த நாளில் சொல்லக்கொள்ள விரும்புகிறேன். அத்தோடு லூக்கா நற்செய்தி 6வது அதிகாரம் 38வது வசனம் சொல்லுகிறது, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து அவர்கள் மடியில் நீங்கள் போடுங்கள், உங்கள் மடியில் அவர்கள் போடுவார்கள். அப்படி கூட எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு அளக்கப்படும். அப்போ கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து அவர்கள் மடியில நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்கள் மடி நிறைய கொடுப்பாங்க. அப்ப ஏழைகளுக்கு நீங்கள் கொடுப்பது இவ்வுலகத்தில் நீங்கள் கொடுப்பதை மறு உலகத்தில் விண்ணக தூதர்கள் உங்கள் மடியில உங்களுக்கு வரமாக கொட்டுவாங்க அப்படின்றத நான் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நீங்க எந்த அளவையால் அளக்குறீங்களோ, நான் சொல்றேன், அதை விட ஒரு படி அதிகமாக தான் ஆண்டவர் நமக்கு அளப்பார். ஏன்னா அவர் கடவுள் இல்லையா? அவர் கடவுள் இல்லையா? நம்ம மனிதர்களா இருக்கிற நாம ஒரு அளவையில் அளக்குறோம் அப்படின்னா கடவுள் அதை பன்மடங்காக நமக்கு அளந்து கொடுப்பார். லூக்கா நற்செய்தி 6:30 சொல்லுகிறது, மத்தேயு 5:42 சொல்லுகிறது, உங்களிடம் கேட்கும் எவருக்கும் கொடுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வேடிக்கையா ஒரு நிகழ்வு சொல்லுவாங்க, அது உண்மையிலே நடந்துச்சான்னு தெரியல. ஒரு ஊர்ல வந்து ஒரு பங்கு சாமியார் புதுசா போறாரு. அவர் அந்த பங்குக்கு புதுசு. அந்த பங்கு வந்து நகர்ப்புற பங்காக இருக்கிறது. நகர்ப்புறம்னா யாருன்னு யாருக்கும் பெருசா தெரிஞ்சுக்கிறாரு. நம்மளா போய் அறிமுகமானாதான். ஆனா எல்லாரும் கோயிலுக்கு வருவாங்க, போவாங்க. அப்போ கோயிலுக்கு வரும்போது அவங்க போற ட்ரெஸ், அவங்க போட்டிருக்க நகை, அவங்க வர்ற காரு, அவங்களுடைய தோரணை, அதை வச்சுதான் அவங்களுடைய பொருளாதாரத்தை வந்து நம்ம நிர்ணயிப்போம், அவருடைய எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸை. அப்போ சாமி வந்து புதுசா கோயிலை வந்து புறணமைக்கணும், சுத்தப்படுத்தி எல்லாத்தையும் வந்து ரெனோவேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ சோர்ஸ் வேணும் இல்லையா, பணம் என்ன செய்யலாம்னு யோசிக்கிறாரு. பங்கு பெறையை கூட்டி சொல்றாரு, நீங்களா பாருங்க, யார் யார் வீடுகளுக்கெல்லாம் போனா கொஞ்சம் உதவி கிடைக்கும்னு பார்த்து சொல்லுங்க, நானே நேரடியா போறேன். பங்கு பெறவிலேருந்து நீங்க போறதை விட ஒரு குருவானவராக நானே நேர போய் வீடு சந்திச்சது மாதிரி இருக்கும். அவருடைய வீடுகளை பிளஸ் பண்ணிட்டு அவளோடு நிறைகுறைகளை பேசி அவரிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு தொகையை நம்ம சேர்த்து வச்சு நம்ம பணி செய்யலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பங்கு பெறல முடிவு செய்யறாங்க. ஓகே, லெட் அஸ் மேக் அ ஸ்டடி. ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்க்குறாங்க, வர்ற கோயிலுக்கு வரவங்களாம் பார்த்து ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டடி பண்ணிட்டு பங்குசாமியாட்ட ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அப்புறம் அதில் ஒருத்தரை பார்த்து சொல்றாங்க, ஃபாதர் இவர் வீட்டுக்கு போங்க, அவர் நல்ல வசதியா இருக்கிறாரு பார்க்குறேன், நல்ல ஒரு காஸ்ட்லியான கார்ல வர்றாரு, நல்ல நகை நட்டுலாம் போட்டிருக்கிறாரு, டிப் டாப்பா இருக்கிறாரு, நீங்க போனீங்கன்னா குறைஞ்சது ஒரு 5 லட்சம் கொடுப்பாரு உங்களுக்கு, நீங்க போங்க அப்படின்னு சொல்றாரு. பங்குசாமியார் பங்கு பேரில் 2 பேரை கூட்டிக்கிட்டு வீட்டுல போறாரு. வரவேற்கிறாங்க, வணக்கம் சொல்றாங்க, உட்காருங்க. பேசிட்டு இருக்கும் போத ஃபாதர் சொல்றாரு, இந்த மாதிரி கோயில் வேலைகள் நடந்துட்டு இருக்குது, உங்களுடைய உதவி கிடைச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் சொன்னாரு, அப்படியா சாமி, உட்கார். அந்த ஸ்டீஃபன் தெரியுமா? ஸ்டீஃபன் என் தம்பி தான். அவர் எந்த ஸ்டீஃபன்? அது ஆட்டோ கூட ஓட்டிட்டு இருக்காரு, ஒரு கால் கூட இல்லாம ஆட்டோ ஓட்டுவாரு. ஆமா ஆமா ஆமா, அவர் என் தம்பி தான், கால் இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கான் பார்த்தீங்களா. அந்த மேரி தெரியுமா? வீட்டுக்காரங்களோட செத்து போனாப்புல, 2 பிள்ளை இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்குதுங்க ரெண்டும். கோயில் கூட வருமே, கோயில் கூட கூட்டுமே, உங்க கோயில் கூட கூட்டுற விழா தான் பாக்குது. ஆமா ஆமா, மேரியம்மா தெரியும். ஆமா எனக்கு தெரியும், நல்லா தெரியும். சரி சரி சரி. அந்த அந்த இவனை தெரியுமா? அந்தோணி தெரியுமா? அந்தோணி யாரு? ரொம்ப குடிச்சுட்டு கூட தெரிஞ்சாரு. இப்போ கூட லிவர் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க, கிட்னிலாம் அடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சீரியஸாக ஆஸ்பத்திரியில் வச்சிருக்காங்க, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கூட. அவ குடும்பத்துக்கு கூட ஏதாவது உதவி செய்யுங்கன்னு சொல்லி கூட நீங்கள் அறிவிப்பு கொடுத்தீங்களே, அது யாருன்னு தெரியுமா?
ஆமா தெரியும் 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 எனக்கு தெரியும். ஸ்டீவன் என் தம்பி கஷ்டப்படுறேன் கால் இல்லாம, எங்க அண்ணன் ஆஸ்பத்திரியில் கிடக்குறேன் குடிச்சு குடிச்சு குடும்பமே இன்னைக்கு தெருவில் தெரியுது. என் தங்கச்சி விதவையா இருக்கிறா, பிள்ளைகளோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். இவங்க 3 பேருமே என் சொந்தக்கார தான். இவங்க யாருக்குமே செய்யாதன்னா உங்களுக்கு செய்வேன்னு நினைக்கிறீங்களா? கிளம்புங்க சாமி அப்படின்னாரா. என் ரத்த சொந்தம், என் கூட பிறந்த இவங்களுக்கே நான் செய்யறது இல்லை, உங்களுக்கா செய்ய போறேன், போங்க ஃபாதர் அப்படின்னாங்க. இப்படிப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. கடவுள் விரும்புறது இல்லைங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு என்னைக்காவது கடவுள் ஒரு செக் வைப்பாரு, அந்த செக்ல இருந்து நகரவே முடியாது. அப்படிப்பட்ட மனிதர்கள் வாழுகிற மத்தியில கொடுக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த 2 நிகழையும் வச்சுக்கோங்க. அன்னை தெரசாவுக்கு கொடுத்த அந்த ஏழை, நம்முடைய ஆராதனைக்காக தன்னார்வமா வந்து உதவி செய்யக்கூடிய அந்த குடும்பங்கள், கடைசியா சொன்ன இந்த குடும்பம், எச்சிக்கையில கூட ஈவிரட்டாத குடும்பம், இதில் நாம எந்த நிலையில இருக்கிறோம் அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. அசிசியார் அழகாக ஒரு காரியம் சொல்லுவாரு, பிறருக்கு கொடுப்பதனால் நாம் பெறுகிறோம். when we give we receive அப்படின்ற சொல்றாரு. கொடுப்பதால் பெறுகிறோம். ஆக இந்த மறையுரையின் வாயிலாக இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு பேசி இருக்கிறார். பிடித்த காரியங்களை பிறரோடு பகிருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எதை சாத்தியப்படுத்தி வாழ முடியுமோ அவற்றை வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் இறைவனுக்கு கொடுப்பதனால் உங்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும், உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆமென்.